කොටත් ඇමතිවරු 3ක් ඇතුළේ. இப்பயும் முன்னாள் 3 அமைச்சர்மார் உள்ளுக்குள்ள நல்ல මඩකලුපයක් කෙනෙකුත් ගියා හොඳේ. மட்டக்களை பொறுத்தவரை போல අපි මේ පිළිබඳ පරීක්ෂණ ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் அது தொடர்பான விசாரணையை மேற்கொள்கின்றோம். මේ පැත්තෙනුත් කෙනෙක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. இங்கல பக்கத்திலே ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ලංකාවේ පොලිස්පතිට හැංගෙන්න වෙයි කියලා. நீங்க நேச்சிங்களா இப்ப சரி இலங்கையில வந்து போலீஸ் மா அதிபருக்கு ஒளிய வேண்டி வரும் சிலாக்கலங்கள்ட்ட கேக்குறாங்க. සහෝදර ඕගොල්ලෝ හොරකම් කරන්නේ නැති බව ඇත්ත. தோழர் நீங்க வந்து களவெடுக்கிறே இல்ல, ඕගොල්ලෝ නාස්ති කරන්නේ නැති බව ඇත්ත. நீங்க வீண்பிரயம் செய்யறே இல்ல. හැබැයි කරපු අයට මොකද කරන්න කියලා. ஆனால் செஞ்சாங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறாங்க. මොකද කරන්න ඕන? என்ன செய்யணும்? හරියට කරනවා. நாங்கள் அதை சரியான வகையில අපි අල්ලස්සෝ දූෂණ කොමිසම සභාව ශක්තිමත් කරලා තියෙනවා. நாங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வந்து உறுதியாக்கி இருக்கிறோம். අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අවශ්‍ය සහාය දීලා තියෙනවා. குற்றப்புலனாய்வு அந்த விசாரணை திணைக்களத்தை வந்து உறுதியாக்கி නීතිපති இருக்கிறோம். දෙපාර්තමේන්තුවට අවශ්‍ය සහාය දීලා තියෙනවා. சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அந்த உதவியை நாங்கள் வழங்கி අපි இருக்கிறோம். මේ පර්යේෂණ ආයතන බලවත් කරලා තියෙනවා. நாங்கள் அந்த விசாரணை ஆணைக்குழுக்களை வந்து நாங்கள் சரியாக உறுதியாகி இருக்கிறோம். වැඩේ සිද්ධ වෙමින් තියෙනවා. வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. ඔගොල්ලෝ හිතුවද කවදාවත් ලංකාවේ පොලිස්පතිට හැංගෙන්න වෙයි කියලා. நீங்க நேச்சிங்களா இப்ப சரி இலங்கையில வந்து போலீஸ் மா அதிபருக்கு ஒளிய வேண்டி வரும் නේද? වෙනද පොලිසියේ ඉන්නේ අපි හොයන්න. දැන් අපිට උනා පොලිස්පති හොයන්න. இவ்வளவு நாளும் போலீஸ் வந்து எங்களை தேடினது வந்து இப்ப நாங்க வந்து போலீஸ் தேடுற நிலைமை இன்னைக்கு வந்து அரசாங்கம் ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව නොතිබුණා නම් මෙහෙම දෙයක් වෙයිද? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருந்திருக்காட்டிக்கு இப்படி நடந்திருக்கு. නෑ බලයේ තියෙන අයට නීති ක්‍රියාත්මකුනේ නෑ. முந்தி இருந்த அதிகாரம் இருந்தாக்களுக்கு வந்து அவ்வாறு දැන් තමයි බලයේ තියෙන අයට නීති ක්‍රියාත්මක වෙන්නේ. இப்பதான் அதிகாரம் இருக்கிறாங்களுக்கு வந்து சட்டம் හොඳ නැත්නම් මේ රට இதான் சரியான நிலைமை. මේ වෙනකොටත් ඇමතිවරු 3ක් ඇතුළේ. இப்பயும் முன்னாள் 3 அமைச்சர்மார் உள்ளுக்குள்ள நல்ல මඩකලුපයක් කෙනෙකුත් ගියා හොඳේ. மட்டக்களை பொறுத்தவரை போல ෆැමිලි කෙනෙක් අපි. ඒ මාහැමතේ. ඉතින් අපිට කරන්න දෙයක් නෑ. කවුරු හරි කෙනෙක් වැරදි කරලා තියෙනවා නම් වැරදි කරේ කවදද? කොයි කාලෙද කියන ભેදකින් තොරව වැරද්දට දඬුවම් දෙන ආණ්ඩුවක් තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව. யார் சரி கொலை செய்திருந்தேன்னு சொன்னால் அது எப்ப செய்தது என்று இல்ல, அவர்களுக்கு எதிரான தண்டனைகளை வழங்குவதுதான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். අට්ටි හිතුව අපරාධ කරලා ஆக்கள் யோஜாக்கள் வந்து அநியாயம் செஞ்சு හැමදාම ඒගොල්ලන්ගේ ආණ්ඩු තියෙනවා. எப்பயும் அவங்களோட அரசாங்கம் இருக்கும், හැමදාම ආරක්ෂා වෙනවා කියලා. எப்பயும் பாதுகாக்கப்படுவாங்க. හැබැයි අපේ ආණ්ඩුවක් ආවා. ஆனால் எங்க அரசாங்கம் வந்தது. දැන් අපරාධකරුවන්ට කිසිසේත්ම ආරක්ෂා වෙන්න ඉඩක් නැහැ. இப்ப பழைய குற்றவாளிகளுக்கு எந்த விதத்திலையும் பாதுகாப்பு இல்ல. අල්ලස්සෝ දූෂණ කොමිසම සභාවෙන් ஊழல் அதாவது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ඌව පළාතේ මහ ඇමතිවරයෙක් හිටපු මහ ඇමතිවරයෙක් අත්අඩංගුවට ගත්තා. ஊவா மாகாணத்தில் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் வந்து චෝදනා රැසකට பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு අත්අඩංගුවට අරන් රිමාන්ඩ් එකේ ඉන්නකොට හිටපු ජනාධිපතිතුමා මාධ්‍යට අවිලා කියනවා එතුමා කිව්ව නිසාලු මහ ඇමතිතුමා එහෙම කරේ. அவர் ரிமாண்ட்ல இருக்கக்குள்ள வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஆள் வந்து சொல்றாரு வந்து நான் சொன்னபடியா தான் இந்த முன்னாள் முதலமைச்சர் எப்படி செஞ்சிருக்காருன்னு. එන්ද මහ ඇමතිතුමා අහිංසකයි එතුමා තමයි වැරදිකාරයා වගේ කිව්වා. அப்ப அப்படின்னு சொன்னால் வந்து இந்த முதலமைச்சர் வந்து ஒரு அப்பாவி தான் குற்றவாளி மாதிரி தான் சொல்லியிருந்தார். අල්ලස් කොමිසම කිව්වා ඊට පස්සේ එහෙනම් ඔයත් එන්න කිව්වා. அப்படின்னு சொன்னால் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொல்லிச்சு வந்து அப்படின்னா நீங்களும் வாங்கன்னு. හොඳ නැද්ද? சரியில்லையா? 17 වෙනිදා එන්න කියලා තියෙන අල්ලස් කොමිසමට. 17ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வர சொல்லியிருக்கவர். දැන් මන් දැක ලියුමක් එවලා තියෙනවා. 17 අවුරුදු කනවලු. இப்ப கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காரு வந்து புது வருஷ புறப்பட்டபடியா 17ஆம் தேதி வரையிலாதான். පලිගැනීමක්ද? இது வந்து பழிவாங்கலா? චෝදනාවට කෙනෙක් අත්අඩංගුවට ගත්තාම ஒரு ஆள் ஒரு குற்றச்சாட்டின் பிரகாரம் கைது செய்யக்குள்ள එළිය කියන්න බෑ කවුරුත් එයා චෝදනා නෑ මම තමයි කිව්වේ මම නිසා කරේ. අපි කියන්නේ ඒගොල්ලන්ට ඇවිල්ලා අල්ලස් කොමිසමට කියන්න. வெளியில யாருக்கும் சொல்லல வந்து அவர் அப்பாவி நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி நாங்கள் சொல்றோம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து நீங்க சொல்லுங்க. මේ රටේ කවදාවත් හිතුවද හිටපු ජනාධිපතිතුමට සිතාසියයි කියලා? நீங்க இதுக்கு முதல்ல யோசிங்களா வந்து இதுக்கு முதல் அரசாங்கங்களை வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தருக்கு எதிராக வந்து ஒரு இது வரும்னு சொல்லி அழைப்பானே வரும். හිටපු ජනාධිපතිතුරුත් පොලිමක් ඉන්න හොඳේ. முன்னாள் ஜனாதிபதி ஒரு போலில் இருக்காங்க. මේ රටේ නීතිය හදනවා. இந்த நாட்டின் சட்டத்தை உருவாக்குவோம். சரி ඒ විතරක් නෙමෙයි තමුන්වහන්සේලා දන්නවා. அது மாத்திரமல்ல உங்களுக்கு தெரியும் අපේ රටේ ඉතිහාසයේ විශාලම කළු කැලල நமது நாட்டின் இந்த வரலாற்றின் ஒரு பாரிய கரும் புள்ளி පාස්කු පහරේ ஈஸ்டர் தாக்குதல். ආගමික ස්ථාන ඇතුලේ மத தலங்களுக்குள் හෝටල් ඇතුලේ ஹோட்டல்களுக்குள் සාමාන්‍ය දෙවියන් වහන්සේ අදහමින් හිටපු ඒ ජනතාව ඉලක්ක කරගෙන එල්ල කරපු ප්‍රහාරය ඉතාමත් තුච්ච ප්‍රහාරයක්. அதாவது இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதல் மிகவும் மோசமான தாக்குதல்.
අපි ඒ පිළිබඳ පරීක්ෂණ ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் அது தொடர்பான விசாரணையை மேற்கொள்கின்றோம். මේ පැත්තෙනුත් කෙනෙක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. இங்கல பக்கத்திலே ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. කරන්න ඕනේ නැද්ද නීතිය? நாங்கள் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டாமா? මේව තමයි ආණ්ඩුවක් හදලා තියෙන්නේ. இப்படித்தான் சட்ட அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்கி මේ හැම වෙලාවම තමුන් වහන්සේලාගේ උවමනා